Hello friends, welcome to Ace Multi Creativity channel. இன்னைக்கு வந்து நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா நான் கொஞ்சம் things வாங்கியிருக்கேன். ரொம்ப கொஞ்சம் things தான் வந்து வாங்கியிருக்கேன். அதோட ரிவ்யூ தான் வந்து பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சமான வீடியோஸ் நம்ம சேனல்ல பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குட்டி ட்ரே. இது வந்து இதோட ரேட் 28 ரூபீஸ். இதுக்குள்ள நம்ம பென்சிலும் போட்டு வச்சுக்கலாம். இல்லனா கலர் டேப்ஸ் அந்த மாதிரி ஏதாவதுனாலும் போட்டு வச்சுக்கலாம். ஆர்கனைசர் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படினா ஸ்ட்ரா தான் வந்து வாங்கியிருந்தேன். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இது வந்து 6 ரூபீஸ். அதாவது ஒரு பண்டல் மாதிரி 6 ரூபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். ப்ளூ வித் ஒயிட் கலர்ல. இது வந்து பேப்பர் ஸ்ட்ரா தான். ஆக்சுவலாக பிளாஸ்டிக் ஸ்ட்ரா தேடி பார்த்தேன், கிடைக்கல. ஸோ பேப்பர் ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பிளேட் வாங்கியிருந்தேன். 2 பிளேட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா 20 ரூபீஸ் தான். இந்த இது பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம அந்த வாழை இலை இருக்கும்ல அதே மாதிரியே இருந்துச்சு. இது பிளாஸ்டிக் பிளேட் தான். ஸோ அதுவும் அந்த அந்த கீழே உள்ள ரவுண்ட் பிளேட்டும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. பட் இது அப்படியே எக்ஸாக்டாக அந்த ஷேப்பு எல்லாமே வாழை இலை மாதிரியே இருந்துச்சு. ரெண்டுமே வந்து 20 ரூபீஸ் தான். நெக்ஸ்ட் வந்து ஒரு குட்டி பவுலு. இது மாதிரி நான் ஆல்ரெடி வந்து ஒரு 4-5 பவுல் வச்சுருக்கேன். ஸ்லைம்க்காக நான் வந்து வாங்கினது தான் இதுவும். ஸோ இதோட ரேட்டு 13 ரூபீஸ். 2 எல்லோ கலரில் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லைம்க்குனாலே நமக்கு கம் தான் தேவைப்படும், காலி ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால் ஃபெவிகம்மில் 2 பெரிய பாட்டில் 35 ரூபீஸ் பாட்டில் 2 வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் கலர் கம் குவிக் கம்மில் வந்து ஒரு 3 இது வாங்கியிருந்தேன், 2 கலரில், ஆரஞ்சு பிங்க்கு. அதுக்கப்புறம் ஃபெவிகால் வந்து 2 20 ரூபீஸ் பாட்டில், ஒரு 10 ரூபீஸ் பாட்டில் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கேம்லின் க்ளூ வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து ஓவர் ரேட் போட்டிருக்கு, பட் நான் வந்து 28 ரூபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபெவிஸ்டிக் வந்து 25 ரூபீஸு. ஸோ ஒரு இது வந்து வாங்கியிருந்தேன். இது எல்லாமே ஸ்லைம்க்காக தான் வந்து வாங்கியிருந்தேன். ப்ளஸ் கிராஃப்ட்டுக்கும் நம்ம ஃபெவிகால் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா க்ளூ ஸ்டிக் தான். ஒன்று பார்த்தீங்கன்னா 10 ரூபீஸ் போட்டுருந்துச்சு, இன்னொன்று 11 ரூபீஸ். அது என்ன ரேட்டு என்ன கணக்குன்னு தெரியல. ஸோ வந்து ஒரு இது 10 ரூபீஸ், இன்னொரு இது 11 ரூபீஸ் போட்டுருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேப்ஸ் தான். அதாவது பெரிய ரோல் டேப் இருக்கும்ல, ஸோ டிரான்ஸ்பரண்ட் டேப்பு ஒன்று, ப்ரௌன் டேப் ஒன்று வாங்கியிருந்தேன். ரெண்டுமே வந்து ஒரே ரேட் தான், 26 ரூபீஸ் தான். அதுக்கப்புறம் இன்னொரு டேப் பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்கிங் டேப் வாங்கியிருந்தேன். இதோட டேக் வந்து பிரிஞ்சிச்சு, ப்ரைஸ் டேக்கு எங்கன்னு தெரியல. பட் இதே ரேட் தான் நினைக்கிறேன், 26, 28 அந்த மாதிரி தான் இருக்கும். இன்சுலேஷன் டேப்பும் வாங்கியிருந்தேன். அது வந்து நான் யூஸ் பண்ணிட்டேன் இப்போது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டார்ச் லைட் வாங்கியிருந்தேன். இது வந்து நம்ம இப்போல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. நம்ம வந்து நார்மல் மொபைல் ஃபோன் ஃப்ளாஷ் லைட் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பட் இது எதுக்கு வாங்கியிருக்கேன்னா இது ஒரு கிராஃப்ட்டுக்காக தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். அந்த வீடியோ சீக்கிரமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா 22 ரூபீஸ்க்கு வந்து வாங்கியிருந்தேன். அழகாக பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு, பிளாக் கலரில் குட்டியாக இருந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செல் டைப், பேட்ரி மாதிரி இல்லாமல் செல் மாதிரி போடுற மாதிரி இருக்குது. 3 செல் போட்டு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. பட் இதை வச்சு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்கெட்ச் பேக்கெட்டு. இது வந்து பிராண்டட் இல்லைன்னு நினைக்கிறேன், அஸ்மி அப்படிங்கிற மாதிரி ஒரு நேம் போட்டிருந்துச்சு. இப்போதைக்கு ஸ்கெட்சு எல்லாமே காலி ஆயிடுச்சு, ஸோ அதனால் வாங்கிட்டு வந்தேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வாட்டர் கலர் தான், டியூப்பில் இருக்கும் அந்த வாட்டர் கலர். இதோட ரேட்டு 50 ரூபீஸ். இதில் வந்து மொத்தம் 6 கலர் இருக்குது. இது எதுக்கு வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து டியூப்பில் வந்து இது வரைக்கும் நான் பெயிண்ட்டு யூஸ் பண்ணதே இல்லை. அந்த ரங்கிலா பெயிண்ட் தான் வாங்கி யூஸ் பண்ணுவேன். ஸோ வந்து ஃபஸ்ட் டைமாக இது வாங்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கியிருக்கேன். 50 ரூபீஸ்க்கு வாங்கியிருக்கேன். 6 கலர்ஸ் இருக்குது மொத்தம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காட்டன் ரோல் தான், 26 ரூபீஸ். இதுவும் வந்து கிராஃப்ட்டுக்காக தான் வாங்கியிருந்தேன். நான் நிறைய செட் வீடியோ போடுறேன்னு சொன்னேன்ல, ஸோ நிறைய ஐடியாஸ் இருக்குது, அதுக்காக தான் கொஞ்சம் திங்ஸ் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டூத் பிக்கு, 10 ரூபீஸ் டூத் பிக் ஒன்று. அதுக்கப்புறம் ரிவைவு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்லைம்க்காக தான் வாங்கியிருக்கேன். இதில் ஸ்லைம் மேக் பண்ணி காட்டுறதுக்கு ஆல்ரெடி காட்டியிருக்கேன், அந்த சேனலில் போடுறதுக்காக வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைனலாக ஒரு ஸ்பூன். இது வந்து 13 ரூபீஸ். 2 இது வந்து செட்டாக இருக்கும். அது ஸ்லைம் தான் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பீட்ஸு. அதுக்கப்புறம் ஹைலைட்டர் பென்னு 23 ரூபீஸ். இது வந்து பிங்க் கலரு வீணாக போச்சு, ஸோ அதனால் வாங்கிட்டு வந்தேன். நெக்ஸ்ட்டு பைண்டர் கிளிப் தான். நம்ம ஏதாவது எக்ஸாம் படிக்கோ இதுக்காக தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இது ஏன்னா நான் வந்து ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சேன், வாங்காமே மறந்து வந்துடுவேன். நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு டிசி மோட்டாரு, பேட்ரி, அதுக்கப்புறம் வந்து ஸ்விட்சு. இதெல்லாம் எதுக்குன்னா நம்ம ஏதாவது ப்ராஜெக்ட் மாதிரி ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னா அது தேவைப்படும். ஸோ அதனால தான் வந்து வாங்கிட்டு வந்தேன். அதாவது லைட் மாதிரி பண்ணுறதுக்கு, இல்லை ஃபேன் மாதிரி நம்ம செட் பண்ணி மேக் பண்ணுறதுக்கு, ஸ்கூல் ப்ராஜெக்ட்லாம் கொடுப்பாங்களே, ஸோ அதுக்காக தேவைப்படும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். நிறைய பேர் கூட கமெண்ட் பண்ணியிருக்காங்க ஒரு சில ப்ராஜெக்ட்லாம் சொல்லி அதை செஞ்சு காட்டுங்கன்னு சொல்லி. ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு இல்லை, எனக்கு ப்ராஜெக்ட்டுன்னு நினச்சிக்காதீங்க, சப்ஸ்கிரைபருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ப்ராஜெக்ட் போட்டால் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணி காட்டலான்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஓகே, அவ்வளோதான். கொஞ்சம் திங்ஸ் தான், ரொம்ப கொஞ்சம் திங்ஸ் தான் வந்து வாங்கியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ நிறைய ஸ்லைம் ஐடியாஸ், நிறைய கிராஃப்ட் ஐடியாஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமே ஷேர் பண்ணுறேன். ஓகே, அவ்வளோதான். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.